ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்க்குறது தொட்டாச்சினிங்கி. இந்த தொட்டாச்சினிங்கிய தொட்ட உடனே சுருங்கி போறதுனால தான் இத தொட்டாச்சினிங்கி இல்ல தொட்டா சுருங்கி அப்படிங்கிறாங்க. இது வந்து வீட்ல துளசி செடியோட வச்சு வளர்க்கும்போது ரொம்பவே நல்லது. வீட்டுக்கு அதிர்ஷ்டத்த தரும். அது மட்டும் இல்லாம இந்த இலைய வந்து அரைச்சு முகப்பரு இருக்கிற இடத்துல போட்டோம்னா, அந்த முகப்பரு காணாம போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட பூ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஒரு அந்த பவுடர் பஃப் செடி இருக்கு இல்லையா? அதுல வர அந்த பவுடர் பஃப் மாரியே இல்லையா? இந்த கலரும் பாருங்களேன், ஒரு ஒரு மாதிரி ஒரு பேபி பிங்க் ரொம்பவே அட்ராக்டிவான பூவு. ஆனா, இது பறிக்க முடியாத அளவுக்கு நெறைய முள்ளு இருக்குங்க. தேங்க் யூ.